ஹே காய்ஸ், வெல்கம் பேக். ஸோ இப்போ வந்து நான் ஜெப்டோவில் என்னென்ன திங்ஸ் ஆர்டர் பண்ணிக்கோன்னா நம்ம சின்ன ஒரு குட்டி வீடியோவாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக எப்போவுமே நடந்து போய் தான் வாங்கிட்டுருப்போம். இப்போ 2 பேருக்கும் ரொம்ப டயர்டாக இருக்குது. அண்ட் தென் மழையும் பெஞ்சிட்டே இருக்கா. ஸோ எதுக்கு இந்த ரோடெல்லாம் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஜெப்டோவிலே ஆர்டர் பண்ணிட்டோம். ஆஸ் யூஷுவல் நாங்கள் வாங்க வேண்டிய மெயின் திங் வந்து இட்லி மாவு, பால் பேக்கெட். இந்த 2 விஷயம் எங்களுக்கு எப்போயுமே தேவைப்படுது. டீ காஃபி போட்டு குடிக்க அண்ட் நைட்டுக்கு தோசை ஊற்ற. ஸோ மாவும் பாலும் ஃப்ரிட்ஜ் இல்லாததுனால ரொம்ப கஷ்டப்படுறோம். அப்பப்போ தேவைப்படும் போதெல்லாம் வாங்க வேண்டியதாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு மீலுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணணுங்கிறதுக்காக நாங்கள் ரொம்ப நேரம் யோசித்து ஒரு ஹெல்த்தி வேலை போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரையும் காலிஃப்ளவரும் நாங்கள் சூஸ் பண்ணினோம். கீரை கடையல் மாதிரி பண்ணிவிட்டு அண்ட் அது காலிஃப்ளவர் பொரியல் பண்ணிக்கலாம். அண்ட் அன்றைக்கி நைட்டுக்கு வந்து இல்லாட்டி எப்போயாச்சும் யாருக்காச்சும் பசிக்கும் போது தேவைப்படுமேன்னு சொல்லிட்டு ப்ரெட்டும் நாங்கள் ஆர்டர் பண்ணி வச்சுக்கிட்டோம். திஸ் இஸ் த ஜெப்டோ ஆர்டர்.